இதெல்லாம் வந்து ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய் அந்த மாதிரி எடுத்து பிரேஸ் பண்ணிக்குவாங்க. எல்லாமே இருக்குது. விஎம்சி ஹெச்எம்சி சிஎன்சி டூல்ஸ்க்கு எல்லாமே இருக்குது. இண்டஸ்ட்ரியில் யூஸ் பண்ணுற எல்லா ஐட்டம்ஸும் இருக்குது. எல்லா ஸ்பெஷல் ஐட்டம்ஸ் எது கேட்டாலுமே கிடைக்கும் நம்மகிட்ட. சின்ன லெவல் சிஎன்சிலேருந்து பெரிய இது வந்து உங்களுக்கு 200 mm கட்டர்ஸ். ஆமாம், இதில் வந்து 300 mm கட்டர்ஸ், 500 mm வரைக்கும் இருக்குது. அதில் ஆமாம் 500 வரைக்கும் இருக்குது. அது உள்ளே வச்சுருக்கீங்களா? அது உள்ளே இருக்குது. அதிலே வந்து இது என்மில் கட்டர்ஸ். இது 50 mm என்மில் கட்டர்ஸ். ஆமாம் 50 mm என்மில் கட்டர். ஓகேண்ணா. இது என்னென்ன வருது? எவ்வளோண்ணா வருது? இது பார்த்தீங்கன்னா இது ஃபுல் கிட்டே வந்துடும் உங்களுக்கு. ஓ, இப்போ காமிச்சிங்க சின்ன சைஸு. ஆமாம், இது வந்து 5 mmலேருந்து போர் பண்ணிக்கலாம். 5 வந்து பெருசு 1000 mm ஹைட்டு வரைக்கும் இருக்குது. ட்ரில்லு 1500 mm ஹைட்டு பெரிய பண்ணுறது. இது அந்த ஸ்பின்னிங் மில்லு, பேப்பர் மில்லு, அதுக்கு வர்றதெல்லாம் யூஸ் பண்ணுறது தான் இது. அதுக்கு வர இது மாதிரி போனோம் 70 rupees 80 rupees. ஆமாம் 80 ரூபா வரும். ஹாய் guys, வெல்கம் அண்ட் வணக்கம் டு குரல் 360. இன்றைக்கி நான் பார்க்க போகிற வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ, டிஃப்ரெண்ட்டான வீடியோ. ஏன்னா ப்ரீவியஸாக போட்டிருந்த டூல்ஸ் ரிலேட்டடாக, மிஷினரி ரிலேட்டடாக வீடியோவில் வந்து நிறைய சஜஷன் வந்துருந்துச்சு. சிஎன்சி ரிலேட்டடாக வீடியோ போடுங்க, அதுக்கேற்ற மாதிரி ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கும். சிஎன்சி ரிலேட்டடாக, மிஷினரி ரிலேட்டடாக இருக்கிற நிறைய டூல்ஸ் வச்சிருக்காங்க, நிறைய அக்சசரிஸ் வச்சிருக்காங்க. இங்கே சிஎன்சி மட்டும் பண்ணுறதில்ல, லேத் ரிலேட்டடாக இருக்கிற ஆக்சசரிஸும் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பற்றி தான் நீங்கள் ஃபுல் வீடியோவில் நான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகேண்ணா, உங்ககிட்ட என்னென்ன சிஎன்சி டூல்ஸ் இருக்குது, என்னென்ன லேத் டூல்ஸ் இருக்குது? சிஎன்சி டூல்ஸ் எல்லாமே இருக்குது. விஎம்சி ஹெச்எம்சி சிஎன்சி டூல்ஸ்க்கு எல்லாமே இருக்குது. இண்டஸ்ட்ரியில் யூஸ் பண்ணுற எல்லா ஐட்டம்ஸும் இருக்குது. எல்லா ஸ்பெஷல் ஐட்டம்ஸ் எது கேட்டாலுமே கிடைக்கும் நம்மகிட்ட. சின்ன லெவல் சிஎன்சிலேருந்து பெரிய லெவல் வரைக்கும் இருக்குது. எல்லாமே இண்டஸ்ட்ரியல் கேரேஜ் யூனிட் அந்த ஆமாம், வீட்டியலுக்கு எல்லா எதுக்குமே வேணாலும் இருக்குது. வீட்டியலுக்கு பூராமே இருக்குது. எல்லா தேவையான டூலும் கிடைக்கும். இப்போ ஸ்டார்டிங் ரேஞ்சிலேருந்து ஒவ்வொன்றா சொல்கிறீங்களா? ஸ்டார்டிங் ரேஞ்ச் இருக்குது. சின்ன சைஸ் எடுத்திங்கன்னா சிசிஎம்டி தான் சின்ன சைஸு. சிசிஎம்டின்னு சொல்லுவாங்க. ஆமாம், இன்செட்டு. சிஎன்சிக்கு வர்றது டர்னிங் இன்செட்டு. டர்னிங் இன்செட்டா? ஆமாம், இதுதான் சிஎன்சிக்கு வர சின்ன. ஆமாம், சின்ன இன்செட்டு. இது பார்த்தீங்கன்னா உனக்கு ரேட்டு வெறும் 70 rupees தான் ரேட்டு. ஒரு பீஸ் வந்து 70 ரூபா. 70 ரூபா தான். இது 70 rupees தான் ஒரு ப்ரைஸு. சரியா? ஓகே, ஒன்று 70 ரூபா. 70 ரூபா. ஆக்சுவலி அமெரிக்கன் ப்ராடக்ட். பாக்ஸோட வந்து 700 ரூபா. 10 பீஸு. ஓ, 10 பீஸ் 700 ரூபா. 700 ரூபா. என்னடா இது இத்தினூண்டு காட்டிட்டு 70 ரூபான்னு கேட்டாங்க. ஏன்னா இதுதான் அந்த மிஷினையே. ஆமாம், சிஎன்சி மிஷின். சின்ன போரிங்க்கு, டர்னிங்க்கு, சின்ன சின்ன ஐட்டமுக்கு யூஸ் பண்ணுறது இது. இதில் பெரிய சைஸ் போயிட்டிங்கன்னா இருக்குது. சிஎன்எம்ஜின்னு இருக்குது பார்த்தீங்கன்னா. இது WNMG இன்செட். இது பார்த்தீங்கன்னா ரேட்டு 110 ரூபா தான் ரேட்டு. ஓகே, இதுவும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஒரு டிசைன் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கேஸ்டிங்க்கு இருக்குது, எஸ்எஸ்க்கு இருக்குது, ஸ்டீலுக்கு இருக்குது. இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லா சைஸும் ஒன்று தான், டிசைன் மட்டும் வேறையாக இருக்கும். இதோட ரேட் சொல்லுங்கள். இதோட ரேட்டு 110 ரூபா. 110 ரூபா. 110. ஓகே, இது என்னென்ன மிஷினரிக்கு தேவைப்படுதோ அது. இது ஆமாம், டர்னிங் பெரிய டர்னிங் சென்டருக்கு போகிறோமே இது யூஸ் பண்ணுவாங்க. பின்ன பெரிய வீட்டியல்னு சொல்லி போயிட்டீங்கன்னா இதுதான் வீட்டியலுக்கு யூஸ் பண்ணுறது. பெரிய வீட்டியலுக்கு. வீட்டியல்னா பெரிய மிஷினு யூனிட்லாம். ஆமாம், பெருசு. அதே சைஸ். அந்த மாதிரி பெரிய ட்ரம் வரும்ல, பேப்பர் மில்க்கு வர ட்ரம்ஸ், அதெல்லாம் யூஸ் பண்றது இது. அந்த ஸ்பின்னிங் மில்லு, பேப்பர் மில்லு, அதுக்கு வர்றதெல்லாம் யூஸ் பண்றது இது. அதுக்கு வர சிஎன்சி டூல்ஸ். இது என்ன ரேட் வருது? இது ரேட் பார்த்தீங்கன்னா உனக்கு 290 rupees தான். 290 ரூபா தான் ஒரு பீஸ். ஒரு பீஸோட ரேட்டு உனக்கு. ஓகேண்ணா, இது வந்து ஒரு மிஷினில் ஒன்று தான் போடுவாங்களா இல்லை நிறையா இருக்குமா? இல்லை, நிறைய போடுறதும் இருக்குது, ஒன்றும் போடுவாங்க. ஒவ்வொரு பீஸில் ஒவ்வொன்றும் போடுவாங்க. சின்ன சிஎன்சி மிஷினுக்கு எத்தனை வரும்? ஒரு 5 டூல் வச்சுருப்பாங்க. 5 டூல் போடுவாங்க, 10 டூல் போடுவாங்க. ஒவ்வொரு மிஷினுக்கு ஒவ்வொரு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. சைஸை பொறுத்து. செக் 150 வச்சுருப்பாங்க, 100 mm வச்சுருப்பாங்க, 200 mm இருக்கும், 250 இருக்கும். இந்த மாதிரி. ஆமாம், அதுக்கேற்ற மாதிரி இருக்கும். சிஎன்சி டூல்ஸ்லேயே சின்ன சைஸ் ட்ரில் எது இருக்குன்னு சொன்னீங்கல்ல? சின்ன சைஸ் என்மில் கட்டர் 0.4 mm. 0.4 mm. ஆமாம், 0.4. ஓகே, இது கேமராக்கு தெரியுதான்னு தெரியல. கார்பைட் என்மில் கட்டர்ஸ். அது கார்பைட் என்மில் கட்டர்ஸ். ஆமாம், கார்பைட் என்மில். ஓகே, இது வந்து 0.4 mm. ஆமாம், 0.4. ஓகே, இதுல இருந்து வச்சிருக்கீங்க. இதுல இருந்து உங்களுக்கு பெரிய சைஸ் போயிட்டீங்கன்னா உனக்கு ஃபுல் சைஸ் எல்லா சைஸ் வச்சிருக்கேன். ஃபுல் சைஸ் எல்லா. ஆமாம். இதில் பார்த்தீங்கன்னா பாரு, இது வந்து டைட்டானியம் யூஸ் பண்ணுறதுக்கு தான் இந்த கார்பைட் என்மில் கட்டர். அது கை அறுத்துரும். சரியா? பார்த்து அப்படி தூக்கி டைட்டானியம் யூஸ் பண்ணுறதுக்கு தான். இதில் எல்லா சைஸும் இருக்கும். ஓகே. நம்ம இது முன்னாடி காமிச்ச ட்ரில்லோட சின்ன சைஸ் தான் இது. ஆமாம், 0.5. இது வந்து என்னது? 0.4. இது வந்து 20 mm, 25 mm. அது வந்து 0.4 mm. 0.4. ட்ரில் பட் எடுத்தீங்கன்னா அதே மாதிரி இது 0.5லேருந்து இருக்குது. 0.5ஆ? ஆமாம், இது வந்து 0.5 ட்ரில் பட்டு. 0.5லேருந்து இதில் பெரிய சைஸ் எல்லா சைஸ் இருக்குது. அதே மாதிரி இது 9 mm.
ஓகே. ஆமா இந்த மாதிரி சைஸ். ஓகே. அந்த 0.5 இந்த 0.4 mmலாம் எவ்வளோண்ணா வருது? 0.5 0.4 எல்லாம் உங்களுக்கு வந்து எச்எஸ்ஸாக இருந்தால் ஒரு 20 rupees இந்த மாதிரி வரும். ஓகே. அந்த பாக்ஸில் வருமா இல்லை சிங்கிள் பீஸா? சிங்கிள் பீஸ் வரும். ஆமாம் ஹெச்எஸ் கார்பேடாக இருந்தால் ஒரு 200 rupees அந்த ரேஞ்ச் வரும் கார்பேடாக இருந்தால். ஓகே. சைஸ் மாற மாற ரேட்டு மாறும், ப்ரைஸ் மாறும். ஓகேண்ணா. நெக்ஸ்ட் என்ன மெட்டீரியல்ண்ணா? நெக்ஸ்ட் இது வந்து போரிங் பார், சின்ன குட்டி போரிங் பார். இதில் வந்து 5 mmலேருந்து இருக்குது போரிங் பார். சின்ன சைஸ் 5 வேணாலும் 5 இருக்குது. காட்டினது வந்து பெரிய சைஸ். ஆமாம் இதில் சின்ன சைஸு, இதை விட சின்னது வேணாலும் இருக்குது உங்களுக்கு. சின்ன சைஸ்லேருந்து இருக்குது. இதில் சின்ன சைஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது பெரிய சைஸு. இது பெரிய சைஸ், இது பிக் சைஸஸ். ஓகே ஓகே. இதுலேயும் சின்ன சைஸ் இருக்குது. ஆமாம் இதுலேயும் சின்ன சைஸ். இதில் 100 mm வரைக்கும் உங்களுக்கு 50 mm போரிங் பார்ஸ் எல்லா சைஸு. எலன்கி எல்லாமே இது கூட ஜாயிண்ட் அப்படியே வந்துடும். எலன்கி எல்லாம் செட்டாக வந்துடும் உங்களுக்கு. எலன்டிலாம் அப்படி செட்டாக வந்துடும். ஆமாம் எலன்கி எல்லாமே செட்டாக வந்துடும் உங்களுக்கு. ஓகே. உங்களுக்கு அது தேவையானது எல்லாமே உங்களுக்கு ரெடியில் கிடைக்கும். சரி ஓகே ஓகே. அதில் உங்களுக்கு கார்பேட் இன்செர்ட்ஸ் வேணாலும் உங்களுக்கு கிடச்சிரும். இன்செர்ட் தான் முன்னாடி பார்த்தோமே. ஆமாம் அதிலே வந்து ஒவ்வொரு கம்பெனி அதுக்கு தேவையான இன்செர்ட்ஸ் எல்லாமே ரெடி ஸ்டாக் இருக்கும். எல்லாமே கொடுத்துருவோம் நாங்கள். பார்த்துட்டோம், இந்த பிட்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் என்ன? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா என்வில் கட்டர்ஸ். என்வில் கட்டர்ஸா? பாருங்கள் இது மாதிரி ஹெச்எஸ்எஸ் என்வில் M42 ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலுக்கு வேண்டி இது போடுறது. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலுக்கு மட்டும் செப்பரேட்டாக யூஸ் பண்ணுறது. இது வந்து ஹெச்எஸ்எஸ் M42 மெட்டீரியல்னு சொல்லுவாங்க அந்த என்வில் கட்டர்ஸ் பூராமே. ஃபர்ஸ்ட் காமிச்சது டைட்டானியம் மெட்டீரியல் யூஸ் பண்றது. ஓகே. காஸ்டிங் யூஸ் பண்றது வந்து செப்பரேட்டா தனியா இருக்கும். ஆமா ஸ்டீலுக்கு யூஸ் பண்றது தனியா இருக்கும், டைட்டானுக்கு யூஸ் பண்றது தனியா இருக்கும். அதுக்கு ஏற்ற மாதிரி எல்லா டூல் எல்லாமே காமிச்சிருவோம். ஓகே. அதுலயே வந்து பெருசு 1000 mm ஹைட் வரைக்கும் இருக்கு. ட்ரில் 1500 mm ஹைட். ஓகே ஓகே. பெரிய சைஸ் 50 mm 100 mm ட்ரில்ஸ் வேணாலும் இருக்கு. இது வந்து 50 mm ட்ரில்ஸ். அதுலயே வந்து 100 mm ட்ரில்ஸ். ஓகே ஓகே ஓகே. இது 100 mm. இது 100 mm ட்ரில்ஸ். அப்பா ஓகேண்ணா. இவ்வளோ வெயிட்டாக இருக்கும். ஆமாம் இதெல்லாம் 100 mm ட்ரில்ஸ். இதுவே இவ்வளோ வெயிட்டாக இருக்குது. இதோட மிஷின் பெருசாக இருக்கும். ஒரு அது மிஷின் வரும் 50 டன்னு, ஒரு 25 டன்னு, 100 டன்னு. ஒவ்வொரு வீட்டியல் மிஷின் அந்தந்த சைஸ் வரும். பெரிய பெரிய சைஸ் வரும். ஒரு பெரிய ஒரு யூனிட் தேவைப்படுற. ஆமாம் இதெல்லாம் வந்து வீட்டியலில் போடுறது. இதுலேயே வந்து சிஎன்சியில் போடுறது. இது யூ ட்ரில்ஸு. இதெல்லாம் வந்து சிஎன்சியில் போகிற யூ ட்ரில்ஸு. இதெல்லாம் சிஎன்சிக்கு யூஸ் பண்ணுறோம். ஆமாம் சிஎன்சியில் போகிற யூ ட்ரில்ஸு. ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகே. இது அல்டிடெக் கம்பெனியோடது சிஎன்சியில் போகிற யூ ட்ரில்ஸ். இது எல்லாமே சிஎன்சிக்கு தேவையான யூ ட்ரில்ஸ் பூராமே. இதுவும் சின்ன சைஸ் உங்களுக்கு 8 mmலேருந்து இதுவும் பெரிய சைஸு 100 mm வரைக்கும் இருக்கும். ஓகே. இது இந்த சைஸுக்குள்ளே இந்த மாடல்லே வருது. இந்த மாதிரி சைஸு வேணால் கேட்டால் உடனே கொடுத்துருவோம். ஸ்பெஷல் கேட்டாலும் கொடுப்போம். ஒரு டபுள் ஸ்டெப்பு கேட்பாங்க, ஒருத்தங்க லென்த்து ஜாஸ்தி கேட்பாங்க, அதுக்கும் கொடுத்துருவோம் நம்ம. அதுக்கும் வேற இருக்கும். அவங்களுக்கு என்ன மிஷினுக்கு தேவைப்படுதோ அது மாதிரி அதுக்கு அனுசரித்த மாதிரி நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துருவோம் மெட்டீரியல்ஸ் எல்லாமே. இது மிட்சுபிஷி ஜப்பானோடது. ஓகேண்ணா. இது வந்து டெல்டா ட்ரில் சொல்லுவாங்க. பெரிய லாங் சைஸ் ட்ரில்லு சிஎன்சியில் போகிறதுக்கு பூராமே யூஸ் பண்ணுற ட்ரில்ஸ் பூராமே. ஓகே. எல்லாமே லாங் சைஸ். லாங் சைஸ் மிட்சுபிஷி கம்பெனி. இது வந்து ஸ்ப்ரிங் மாதிரி இது தனித்தனியாக இருக்குது. இது வந்து ஒரே ஆங்குலராக இருக்குது. சிஎன்சியில் போடும்போது ஒரே ஆங்குலர் போதும். அப்படியா? ஆமாம் ஒரே ஆங்குலர் இருந்தால் அது வந்து சுற்றும் ஆட்டோமேட்டிக்காக. அதனால அது யூஸ் பண்ணிக்குவாங்க. ஓகே ஓகே. இது வந்து பூராமே இதிலே வந்து நீங்கள் பிரேசில் உள்ளது. இது வந்து போரிங் பார். போரிங் பார் பெரிய சைஸு 50 mm போரிங் பார் கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. குருவிங் போருக்குள்ளே குரு அடிக்கிறதுக்கு. ஓகே ஓகே ஓகே. இது வந்து 50 mm. இது 50 mm. இது 50 mm. லென்த் வந்து உங்களுக்கு 400 mm இருக்குது, 500 mm இருக்குது. இது லென்த் 50 mm. 50 mm குருவிங் பார். 6 mm போடுற இன்செர்ட் போடுறது 50 mm குருவிங் பார். இதில் எல்லா சைஸு கிடைக்கும். சின்ன சைஸு இதில் ரொம்ப சின்ன. ஆமாம் அதுலேருந்து இருக்குது. ஆமாம் அதுலேருந்து இருக்குது. இது பாரு இதில் சின்ன சைஸ் போரு. இதில் அது பெரிய சைஸு. அதுலேயும் 100 mm வச்சுருக்கீங்க. அதுலேயும் பெரிய சைஸ் என்ன சைஸ் வேணாலும் கொடுத்துக்கலாம். இப்போ ரெடி ஸ்டாக் இருக்குது. இது எல்லாமே அவங்க 1 கேட்டாலும் சரி, 10 கேட்டாலும் அது கொடுத்துருவோம். கேட்டாலும் சரி, எவ்வளோ வேணால் கொடுப்போம் உங்களுக்கு. எல்லாமே அதே மாதிரி லாங் சீரீஸ் வேணாலும் கொடுத்துருப்போம். அதே மாதிரி இது பாரு. ஓகேண்ணா. இதுவரை இன்சர்ட்ஸ் பிட்ஸ் காமிச்சிங்க. இது என்னதுண்ணா? இது வந்து கார்பேடு செல்டிங் கட்டர் சொல்லுவாங்க. செல்டிங்ஸா இது ஜூம் பண்ணிங்க. 10 mmல இருந்து வச்சிருக்காங்க. எல்லா சைஸ்ல இருந்து இருக்குது. இது பாத்தீங்கன்னா பெரிய சைஸ். இது 10 mmல இருந்து ஒரு 20 mm குள்ள இருக்குமா உள்ளுக்குள்ள? இதுக்குள்ள இருக்குது. இதுல பாத்தீங்கன்னா இதுல வந்து பெரிய சைஸ் இருக்கு உங்களுக்கு. அதுலயே பெரிய சைஸ். ஓ அதுலயே பெரிய சைஸ் கூட. பெரிய சைஸ். இது 40 mm சைஸஸ். 1 mm 0.5 0.3 இருக்கு. இது பாத்தீங்கன்னா 100 mm இருக்கு. 100 mm. ஓகே. இதுலயும் அந்த 0.5 mmல இருந்து. ஆமா 0.5 ல இருந்து இருக்கு. இது வந்து உங்களுக்கு
ஒரு 10 mm வரைக்கும் தான் வரும் இதில் கார்பைடில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 mm வரைக்கும் தான் வரும் இந்த சைஸில் இது வந்து உங்களுக்கு 160 mm கார்பைடு 160 mm ஆமாம் ஓடி 160 1.5 திக்னஸ் இருக்குது இது 1.5 திக்னஸ் ஆமாம் திக்னஸ்னா இந்த இதுதான் திக்னஸ் ஆமாம் இந்த திக்னஸ் வந்து 1.5 இருக்கும் ஆமாம் இதில் ஓகேண்ணா இது வந்து கார்பைடு 10 mm சொன்னீங்கல்ல ஆமாம் ரேட் என்ன வரும் இது பார்த்தீங்கன்னா 10 mm பெருசாக ஒன்றும் வராது 100 rupees வரும் அவ்வளோதான் வரும் இது 100 rupees 150 mm இது 150 னா ஒரு 2000 rupees வரும் 2000 rupees ஆமாம் ஓகே அவங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ அதுக்கு ஆமாம் அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் ரேட்டு முன்ன பின்ன டிஃப்ரெண்ட்டாக வரும் ஓகேண்ணா உங்கள் எல்லாமே காலட்ஸு அதுக்கு மாற்ற காலட்ஸுகள் எல்லாமே இதெல்லாம் காலட்டு இந்த என்மில் கட்டர் மாட்டுறதுக்கு அதுக்கு தேவையான காலட்ஸ் எல்லாமே ரேஞ்ச் இருக்கு இதுக்குள்ள மாற்றுறது ஆமாம் என்மில் கட்டருக்கு மாட்டுறது அந்த முன்னாடி காமிச்சிங்களா அதுக்கு ஆமாம் அதுக்கு மாட்டுறது என்மில் கட்டர் மாட்டுறது இதெல்லாம் என்ன சைஸ்ல இருந்து என்ன இது எல்லா சைஸ் இருக்கு சின்ன சைஸ் 08 வரும் அந்த சைஸ் R8ன்னு சொல்லுவாங்க அந்த சைஸ்ல இருந்து உனக்கு 50 வரைக்கும் இருக்கும் R50 ER50 வரைக்கும் காலட் வரும் பெரிய சைஸ் கொஞ்சம் ஓரளவுக்கு பெரிய சைஸ் மேலே இருக்கு பாருங்க அங்க இருக்கிற அந்த சைஸ் இருக்கும் மேலே வந்து அதை காட்டுறேன் அதை காமிச்சு தரேன் நான் உங்களுக்கு இது காமிச்சிங்களா ஆமாம் ஸ்டார்டிங் ரேஞ்ச் என்னல ஸ்டார்ட் பண்றீங்க எது காலட் காமிச்சது இது காலட் வந்து ஸ்டார்டிங் வந்து 100 rupeesல இருந்து ஸ்டார்ட் ஆகும் 100 ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது சைஸ் போக போக எவ்வளவு பெருசா வராது ஒரு 400 rupees தான் ஃபைனல் அவ்வளவுதான் குள்ளேயே வந்துரும் அவ்வளவுதான் வரும் அந்த சைஸ் ஆமா இது வந்து உங்களுக்கு 200 mm கட்டர்ஸ் ஆமா இதுல வந்து 300 mm கட்டர்ஸ் 300 mm இதுல வந்து 500 mm வரைக்கும் இருக்குது அதுல வரை இருக்கா ஆமா 500 வரைக்கும் இருக்குது அது உள்ள வச்சிருக்கீங்களா அது உள்ள இருக்குது அதுலயே வந்து இது கீர் ஷேப்பர் கட்டர்னு சொல்லுவாங்க கீர் கட் பண்ற கட்டர் கீரை மட்டுமே தனியா கட் பண்றேன் ஆமா கீர் ஷேப்பர் கட்டர் சரிங்களா இதெல்லாம் கீர் கட் பண்ற கட்டர் இது வந்து ஆபிங் கட்டர் ஆபிங் கட் பண்றதுக்கு இது ஆப் கட்டர் இது டிஃபரண்டா இருக்கு ஆமா இது கீர் ஷேப்பர் கட்டர் தான் இது ஓகே இது எல்லாமே கீர் கட்டர் ஆமா இது எல்லாமே கீர் கட்டர் ஆமா இது ஆபிங் கட் பண்ற கட்டர் ஆப் கட்டர்ஸ் ஓகேண்ணா இதெல்லாம் என்ன பிரைஸ் ரேஞ்சில வருது இதெல்லாம் பிரைஸ் வந்து ஒரு 1500 rupees 2000 rupees 2500 rupees அந்த ரேஞ்ச் வரும் 300 mm கட்டர் அது வந்தீங்கன்னா உனக்கு ஒரு 1500 ரூபாய் வரும் 1500 ஆமா இதுல 500 வரைக்கும் தான் இருக்கா அதுக்கு மேல இருக்கா 600 வரைக்கும் இருக்கு 600 mm கட்டர் வந்தீங்கன்னா ஒரு 2500 ரூபாய் வரும் 2500 ஆமா ஓகேண்ணா VMC HMC இதுக்கெல்லாம் போர் பண்ற கிட்டே வந்துரும் ஓகே இது ஃபுல் கிட்டே வந்துரும் உங்களுக்கு ஓ இப்போ காமிச்சீங்க சின்ன சைஸ் ஆமா ஆமா இதான் அந்த 400 ன்னு சொன்னீங்களே அந்த அதுவா அது மாதிரி இது போரிங் கிட் சின்ன சைஸ் ஆமா இது வந்து 5 mm ல இருந்து போர் பண்ணிக்கலாம் 5 mm ல இருந்து 300 mm வரைக்கும் போர் பண்ணிக்கலாம் இதுக்குள்ள போர் பண்ணிரும் ஆமா ஸ்டீல் எல்லாமே போர் பண்ணிரும் காஸ்டிங் ஸ்டீல் இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் எல்லாமே போர் பண்ணிரும் அந்த ட்ரில் மிஷின் வந்து வுட் மார்பிள கட் பண்ண ஓட்ட போட பண்றாங்களோ அதே மாதிரி இது ஸ்டீல்ல பண்றது இது போரிங் கிட்டோட வந்துரும் ஆமா ஓகே நான் இந்த கிட் எடுக்கிறதுனா எவ்வளவுனா வரும் இந்த கிட் பெரிய ரேட் எல்லாம் வராது வெறும் ஒரு 17000 rupees தான் இந்த கிட் விலை 17 னா 17000 ரூபாய் 17000 ரூபாய் தான் கிட் ஓகேண்ணா இதுல வந்து இந்த மாதிரி கிட் வந்து சின்ன சின்ன பிட்ல வருதுல்ல எல்லா சைஸும் வந்துரும் இதுல வந்து உங்களுக்கு 5 mm ல இருந்து உங்களுக்கு ஃபுல் சைஸ் போட்டுக்கலாம் உங்களுக்கு இதுல இருந்து 5 mm வந்து ஃபுல் சைஸ் போட்டுக்கலாம் ஆமா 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 இதுல வந்து ஒரு கிட் தான் இருக்கா இல்ல வேற ஏதாவது பெருசா நிறைய இருக்கு இதுல BT50 இருக்குது இது BT40 இதுல வந்து BT50 இருக்குது ஓகே ஸ்டார்டிங் ரேஞ்ச் வந்து 70000 சொன்னீங்க 17000 ரூபாய் தான் 17000 ரூபாய் அதுக்கு மேல போனா ஹையஸ்ட் வந்து ஒரு 20000 25000 தான் அதுக்கு மேல இல்ல இந்த கிட் 5 மைக்ரான் அக்யூரசி இது வந்து 5 மைக்ரான் அக்யூரசி இருக்கும் கரெக்டா இருக்கும் உங்களுக்கு அந்த அளவுக்கு லைஃப் இருக்கும் உங்களுக்கு எல்லாமே லாங் லைஃப் வரும் 5 மைக்ரான் அக்யூரசி ஓகேண்ணா இப்போ வந்து என்னென்ன பார்க்க போகிறோம் இப்போ லாங் சீரிஸ் ட்ரில்ஸ் ஆமாம் இதில் 1 mm ல இருந்து இதே மாதிரி 1 mm ல இருந்து உங்களுக்கு பெரிய சைஸ் வேணாலும் இப்போ பார்த்தீங்களா இது ஒரு சைஸு இது ஒரு 10 mm சைஸு 10 இது லாங் சீரிஸு ஓகே இது எத்தனை mm இது வந்து 12 mm இருக்கு 12 mm அது இது 12லயே லாங் சீரிஸ் 12லயே mm 600 mm லெந்த் சீரிஸ் அதிகமா இருக்கும் ஆமா சீரிஸ் லெந்த் அதிகமாவே இருக்கும் இது பாத்தீங்கன்னா இது லெந்த் ஜாஸ்தி அதுல பாத்தீங்கன்னா இது வந்து 25 mm ட்ரில் லெந்த் ஜாஸ்தி 25 mm ஆமா ஓகேண்ணா 25 mm இது மாதிரி இந்த லாங் சைஸ் எல்லா சைஸும் கிடைக்கும் லாங் சைஸ்ல எல்லா சைஸ் கிடைக்கும் ஓகேண்ணா இதோட பிரைஸ் ரேஞ்சில சொல்லிருங்க இதோட பிரைஸ் வந்தீங்கன்னா 40 rupees தான் 40 rupees ஆமா இந்த சின்ன சைஸ் ட்ரில் 40 ரூபாய் ஒரு பீஸோட பிரைஸ் வந்து ஆமா ஸ்ட்ரைட் ஷாங் அதனால 40 ரூபாய் தான் வரும் M2 தான் கிரேட் ஓகே இதுல வந்து M35 M42 போய்ட்டு அது ரேட் ஜாஸ்தி வரும் 100 ரூபாய் 150 ரூபாய் அந்த ரேஞ்ச் வரும் இது M2 வேரியன்ட் ஆமா கிரேட் வந்து இது M2 கிரேட்னால 40 ரூபாய் 40 ரூபாய் ஆமா இதுல M35 M42 அப்படினு போனா ஒரு 100 ரூபாய் 150 ரூபாய் அந்த ரேஞ்ச் வரும் இதுலயே வந்து பெரிய சைஸ் இது லாங் சைஸ் ஓகே இதெல்லாம் என்ன இது பாத்தீங்கன்னா ஒரு 250 ரூபாய் 300 ரூபாய் வரும் ஓகே நீங்க பெரிய வச்சிருக்க பெருசு எவ்வளவு வரும் பெரிய சைஸ் பாத்தீங்கன்னா
மாதிரி இது ஒரு பார்த்தீங்கன்னா M2 கிரேடாக இருந்ததுன்னா ஒரு 1000 rupees 800 rupees தான் வரும். இது M42 இது மெட்டீரியல், இது டேப்பர் ஷேங்குன்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 600 mm லென்த்து. 600 mm ஓகே லென்த்து இது பார்த்தீங்கன்னா ஒரு 1800 rupees தான் வரும். சைஸ் அந்த என்மில் HSSல பார்த்தீங்கன்னா இது YG பிராண்டு. ஓகே அதுலேயே பெரிய சின்ன சைஸு ஓகே முன்னாடி ப்ரீவியஸாக காட்டினோம். ஆமாம் அதுலேயே இன்னும் சின்ன சைஸ் HSS அந்த லாங் சீரிஸ்ன்னு சொல்கிறாங்க. லாங் சீரிஸு HSS என்மில் கட்டர்ஸு கிடைக்க முடியாது, அது நிறைய பேட்ச் பண்ணி ஆமாம். இது எவ்வளோ வருது? இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 75 rupees தான் வரும். 75 rupees. ஆமாம் இது 75 rupees தான் வரும். இதிலே வந்து உங்களுக்கு பெருசு எடுத்திங்கனாலும் இருக்குது பாருங்கள். இது ரஃபிங் என்மில், இது 50 mm என்மில் கட்டர்ஸ். இது 50 mm என்மில் கட்டர்ஸ். ஆமாம் 50 mm என்மில் கட்டர். ஓகேண்ணா இது என்னென்ன வருது, எவ்வளோண்ணா வருது? இது பார்த்தீங்கன்னா ஒரு 2000 வரும், அவ்வளோதான். 2000 வரும். சிஎன்சிக்கு தேவையான டூல்ஸு ஸ்பேர்ஸ்லாம் பார்த்தோம், அது மட்டும் தான் வச்சுருக்கீங்களா? இல்லை இது லேத்துக்கு தேவையான பூராமே டிப்பு இது வச்சு வாங்கி பிரேஸ் பண்ணிடுவாங்க எல்லாமே. ஓகே அவங்களுக்கு தேவையான சைஸ்க்கு எல்லாமே எல்லாம் வச்சு பிரேஸ் பண்ணிடுவாங்க, சைஸ் பண்ண மாட்டாங்க, எல்லாம் பிரேஸ் பண்ணிக்குவாங்க. இது வந்து மாதிரி இந்த மாதிரி டூல் வாங்கி இது பற்ற வச்சு யூஸ் பண்ணுவாங்க. ஓகே லேத்தில் யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி லேத்தில் யூஸ் பண்ணுறதுக்கு வேண்டி இந்த மாதிரி வாங்கி யூஸ் பண்ணிக்குவாங்க. இது மாதிரி வாங்கி பற்ற வச்சுருவாங்க, பற்ற வச்சு லேத்தில் கடையிறதுக்கு வேண்டி யூஸ் பண்ணுவாங்க. கடையிறதுக்கு வேண்டியான அந்த சின்ன டூல்ஸு. ஆமாம் இந்த மாதிரி இருக்கிற ஆக்சசரிஸும் வச்சுருக்கீங்களா? ஆமாம் எல்லாமே இருக்குது. இதான் இந்த மாதிரி இருக்கிற லேத்து தேவையானது எல்லாமே இருக்குது. சின்ன சைஸ் போரிங் பார்லேருந்து எல்லா சைஸும் வச்சுருப்போம். ஓகே இதெல்லாம் என்னென்ன ப்ரைஸ்லாம் வருது? இதெல்லாம் வந்து ஒரு 10 ரூபா 20 ரூபா அந்த மாதிரி எடுத்து பிரேஸ் பண்ணிக்குவாங்க. ஓகே இந்த இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு 50 ரூபா வரும், 50 rupees வரும். ஓகே இந்த மாதிரி ஆக்சசரிஸ் போனோம்னா இது மாதிரி போனால் 70 rupees 80 rupees வரும். ஆமாம் 80 ரூபா வரும், அவ்வளோதான். இது மட்டும்தான் அந்த லேத்து செக்ஷனில் இருக்கா இல்லை வேறு ஏதாவது வச்சுருக்கீங்களா? இந்த மாதிரி தான் எல்லா லேத்துக்கு சம்மந்தப்பட்ட எல்லா ஐட்டம்ஸ் இருக்கும். ஓகே இப்போ எங்ககிட்ட மெனுவில் வந்து இவ்வளோ டிஸ்பிளே தான் இருக்குது. எங்கள் குடோனில் உங்ககிட்ட நிறைய இருக்குது. பார்த்துட்டு இருங்க எல்லாருமே கோயம்புத்தூரில் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது, வெளியூரில் இருக்கலாம் இல்லை வேறு ஸ்டேட்டில் இருக்கலாம். அப்படி இருக்கிறவங்களுக்கு இது தேவைப்படுது, அங்கேருந்து வாங்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நாங்கள் பில் போட்டுருவோம், ஜிஎஸ்டி பாருங்கள், இந்த மாதிரி ஜிஎஸ்டி பில் போட்டு நாங்கள் அனுப்பிச்சுட்ருவோம். ஓகே இந்த மாதிரி ஜிஎஸ்டி பில் போட்டு நம்ம அனுப்பிச்சுடுவோம். அவங்க வந்து இதில் பேங்க் டீட்டெயில் எல்லாமே, பேங்க் டீட்டெயில் எல்லாமே இதில் இருக்குது. ஃபுல் டீட்டெயில்ஸ் இதுலேயே இருக்கும். ஆமாம் இதில் ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது. ஓகே அதில் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி பில் போட்டு நாங்கள் அவங்க பேங்க் அக்கௌண்ட் இதெல்லாம் நீங்கள் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது திருச்செங்கோடு, இது வந்து கொச்சின், இது வந்து ஈரோடு, ஆல் ஓவர் இந்தியா போயிட்டு இருக்குங்க. திருநெல்வேலி பார்த்தீங்களா, எல்லாத்துக்குமே நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். மினிமம் ஆர்டர் இருக்கா இல்லை நீங்கள் அவங்க எவ்வளோ வேணும் பல்க் மினிமம்னு இல்லை, ஒரு பீஸ் கேட்டாலும் நாங்கள் அனுப்பிச்சிடுவோம், 10 பீஸ் கேட்டாலும் அனுப்பிச்சிடுவோம். அவங்க எல்லாம் வாட்ஸ்அப்பில் எனக்கு போட்டு விட்ருவாங்க. இந்தியாவுக்கும் அனுப்பிச்சிட்டு தான் இருக்கோம். வாட்ஸ்அப்பில் போட்டுருவாங்க அவங்க இவ்வளோ ஐட்டம்ஸ் என்ன வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் உடனே பேங்க் வந்து நான் பில் போட்டு அனுப்பிச்சிட்டு காமிச்சிடுவோம், வாட்ஸ்அப்பில் காமிச்சிடுவோம். அவங்க அந்த பேங்க்கில் வாட்ஸ்அப் ஆர்டரும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப்லேயே அவங்க இந்த ஃபோட்டோ எடுத்து இந்த மாதிரி ஆமாம் என்கொயரி பண்ணுவாங்க, எவ்வளோ ரேட்டு என்னதுன்னு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிட்டுருவாங்க லிஸ்ட்டு. அப்போ நான் ரேட் போட்டு நான் அனுப்பிச்சிட்ருவேன். அவங்க ஓகேன்னு சொன்னால் நான் ஜிஎஸ்டி போட்டு பில்லு அவங்க காப்பி அனுப்பிச்சதுமே அவங்க என்ன பண்ணுவாங்க, அக்கௌண்ட்டில் பேமெண்ட் பண்ணிடுவாங்க. சரி ஹோல்சேலும் பண்ணிட்டு இருக்கீங்க? ஆமாம் ஃபுல்லாக. ஓகே இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க, அங்கேருந்து யாராவது பார்த்துட்டு எங்கள் குரல் சிஸ்டர்லேருந்து பார்த்துட்டு கேட்குறாங்க. சரி அப்படிங்கிறவங்களுக்கு நீங்கள் என்ன மாதிரி அதாவது ஆஃபர் ஏதாவது பண்ண முடியுமா? பண்ணுவோமே நாங்கள். அவங்க கேட்குறவங்களுக்கு இந்த வீடியோ பார்த்து பண்ணவங்க அவங்களுக்கு ஆஃபர் கொடுப்பேன். ஆஃபர் கண்டிப்பாக கூப்பிடுவேன். நீங்கள் பார்க்குறவங்க வாங்குறவங்க வந்து நம்ம வீடியோவில் இருந்து நம்ம சேனல்ல இருந்து வரோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நான் ஸ்பெஷல் ஆஃபர் பண்ணுவேன். ஆமாம் வீடியோ பார்த்து வரவங்களுக்கு ஸ்பெஷலாகவே நான் கொடுப்பேன். ஃபோனில் பண்ணாலும் சரி, நேரில் வந்து வாங்கினாலும் சரி, ஃபோனில் பண்ணாலும் சரி, வாட்ஸ்அப்பில் அவங்க கூப்பிட்டு சொல்லுவாங்க, ஆர்டர் பண்ணுவாங்க. அவங்களுக்கெல்லாம் சர்வீஸ் சார்ஜ் எல்லாம் போடவே மாட்டேன், நான் கொரியர் சார்ஜ் போட மாட்டேன், எல்லாம் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பேன். கொரியர் சார்ஜ் எல்லாம் நல்லா டிஸ்கவுண்ட் பண்ணி ஆமாம் போடவே மாட்டேன் கொரியர் சார்ஜ். அவ்வளோதான் கைஸ், இதோட வீடியோவோட எண்டிங் வந்துட்டோம். இவங்க வந்து சிஎன்சி டூல்ஸும் லேத் டூல்ஸும் எல்லாமே வச்சுருக்காங்க. இவங்க வந்து டூல்ஸ் மட்டும் வச்சுருக்கல, அதுக்கு தேவையான அக்சசரிஸும் வச்சுருக்காங்க. நீங்கள் உங்கள் சிஎன்சி மிஷின் வச்சுருக்கீங்க, அது ஓட்டிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு தேவையான எல்லா அக்சசரிஸும் இருக்குது. ரிலேட்டடாக உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் என்கொயரி பண்ணிக்கலாம். ஷாப்போட எக்ஸாக்ட் லொக்கேஷன், ஃபோன் நம்பர், அட்ரஸ் எல்லாமே கீழே கொடுக்குற நோட் பண்ணிக்கோங்க. இது மாதிரியே உங்களுக்கு வீடியோஸ் தரமாக வேணும்னா நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்று தான், குரல் சிசியை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐகான் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இதே மாதிரியான நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரையும் டாட்டா.